போட்டா தர்பூசணி பழம். ஐயா தர்பூசணி அப்போ நீ எல்லாம் பறிச்சு சாப்பிட போயடா? ஆமா. டேய் ராஜா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே போய் அங்க நிறைய பழத்தை பறிச்சு சாப்பிடுவோம்டா. எனக்கு ரொம்ப சந்தோஷம்டா. வாட போன. டேய், உங்க அப்பா வந்தா என்னடா பண்ணுவ? அதான் எனக்கு ரொம்ப யோசனையா இருக்குடா. நம்ம போயிட்டு எங்க அப்பா வர்றதுக்குள்ள சீக்கிரமா வீட்டுக்கு வந்துடும்டா. சரியாடா? சரி சரி, உங்க அப்பா வரதுனால நம்ம சீக்கிரமா வந்தனா வா போகலாம்டா. ஆட்டுண்டா. இல்ல ஜிம்மி ஜிம்மி ஜிம்மி, நீ வீட்லயே இருந்துக்கோ. இப்போ வந்துருவேன்னு நீ ஒரு பக்கம் போயிடாத, வீட்லயே இருந்துக்கோ. சரியா? பயப்படாதடா, இப்போ பக்கத்துலதான் தோட்டம் இருக்கு. நம்ம தோட்டத்துக்குள்ள போறதுதான் உனக்கு தெரியும் அந்த தோட்டம் எப்படி பண்ணுதுன்னு. அந்த வந்த வரவும் பேசி மற்றதை பத்தி. அப்படியா? சரி சரி, போயிட்டே இருக்கும். அதான் தோட்டம் வந்துட்டேன். ஏய் ராஜா, பாத்தியாடா எவ்வளவு பெரிய தோட்டம்? எவ்வளவு பெரிய தோட்டம், எவ்வளவு மரங்கள் இருக்கு. ரொம்ப அழகா இருக்குடா பாக்குறதுக்கு இந்த தோட்டம். டேய், தோட்டத்துக்குள்ள வந்துட்டோம், யாராவது பார்த்துட்டாங்கன்னா எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா. அட போடா, பயந்தான் நினைப்பேன். தைரியமா வாடா, போய் பழங்களை எல்லாம் பறிச்சு ஜாலியா வந்து சாப்பிடுவோம். சீக்கிரமா ஓடிடுவோம். ஆமா ராஜா, அவன் கையில அமுத்தம்னா அவ்வளவுதான், அவனை உரி முடிச்சுவான். வா ஓடிடுவோம். ஆமாடா, சீக்கிரமா வந்து ஓடி போயிடுவோம். டேய் டேய், வந்துரு சீக்கிரம் ஓடியா. ஓடிடுவோம். வந்துரு. அப்பா, நல்ல வேலை தப்பிச்சேன். தோட்டத்துக்கார கையில மட்டும் மாட்டிருந்தா முதுகு துளிய உரிச்சிருப்பான். ஐயோ, பாத மாதிரி காட்டுக்குள்ள வந்துட்டோம் போல இருக்கு. ஜேம்ஸ் பையல வேற ஆளை காணல. நான் தனியாலாம் காட்டுக்குள்ள மாட்டிக்கிட்டு எனக்கு வழி வேற தெரியாத. நான் இப்ப எப்படி போவேன்? ஐயோ, எங்க பார்த்தாலும் ஒரே சுத்தி மரங்களா இருக்கு. பாதையே தெரியலையே. ஐயோ, வழி தெரியாம ஒரு காட்டுக்குள்ள வந்து மாட்டிக்கிட்டு நான் எப்படி போவேன் வீட்டுக்கு? டாடி, மம்மி, பயமா இருக்கு எனக்கு. சாயங்காலமாயி சூரியன் வேற மறைய போகுது. சுத்தி பார்த்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. ரொம்ப அடர்ந்த காடா வேற இருக்கு. என்ன செய்யன்னு தெரியலையே. நம்மள பார்த்தல கத்துது. பயமா இருக்கு.
வணங்கு, நரி, சிட்டு, பாம்பு, சுத்தி சுத்தி பயமா இருக்கு. ஐயோ, நான் என்ன பண்ண போறேன்னு சின்ன வயசுல எங்க அப்பா சொல்லி கொடுத்த ஒரு வசனம் ஞாபகத்துக்கு வருது. ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை பயன்படுத்துவாய். இந்த வசனத்தை சொல்லி ஏசப்பட்ட ஜோக்கா ஏசப்பா நிச்சயமா என்னை காப்பாற்றுவாங்க. ஏசப்பா, நான் வழி தெரியாம காட்டுக்குள்ள வந்து மாட்டிக்கிட்டேன் ஏசப்பா. எங்க அப்பா சொன்னாங்க வீட்டு விட்டு எங்கே போகாதுன்னு சொல்லி நான் என் ஃப்ரெண்டு சொன்னதை கேட்டு அந்த காட்டுக்குள்ள வந்து இங்க மாட்டிக்கிட்டேன் ஏசப்பா. இப்ப எனக்கு வழி தெரியல ஏசப்பா, என்னை எப்படியாவது காப்பாத்துங்க ஏசப்பா, நான் வீட்டுக்கு போறேன் ஏசப்பா.